அனைவருக்கும் வணக்கம். ஒரு மாநிலத்தில் ஆட்சி அதிகாரத்துக்கு வரணும்னா 2 வகையான யுக்தியை கையாளுறாங்க. ஒன்று, எம்எல்ஏஸ்களை விலைக்கு வாங்கி ஆட்சியை கவிழ்த்துட்டு ஆட்சிக்கு வருவது. மற்றொன்று என்னன்னு பார்த்தோம்னா, வன்முறையை தூண்டி சட்ட ஒழுங்கு கெட்டு போயிடுச்சு என்று சொல்லி பழியை போட்டு ஆட்சியை கவிழ்ப்பது. இதுதான் அவங்களோட கொள்கையாக இருக்குது. நான் யாரை பற்றி சொல்கிறேன்னு நீங்கள் இன்ன வரைக்கும் சரியாக யூகிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சரிதான். நம்ம யார் என்ன இன்னைக்கு பேசுவது உயர் நீதிமன்றங்களோட 2 வகையான தீர்ப்பை நம்ம மேற்கோள் காட்டி பேச போகிறோம். அது என்னன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம திராவிட பேச்சரங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பயனுள்ளதாகவும் மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துவதாகவும் இருந்தாக்க வீடியோவை பகிர்ந்து உதவி செய்யுங்க. நன்றி. என்ன இந்த இது என்ன தீர்ப்புன்னு பார்த்தோம்னா, நேற்று ஒரு தீர்ப்பு வந்தது. டெல்லி உயர்நீதிமன்றத்தில் உத்தரப்பிரதேசத்தோட பிஜேபி செய்தி தொடர்பாளர் பாஜகவை சேர்ந்தவர் பிரசாந்த் குமார் உம்ராவ் என்றவரை பற்றி அவருக்கு ஜாமீன் மறுத்து ஒரு தீர்ப்பு டெல்லி உயர்நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருக்கு. ஜாமீன் வழங்க முடியாது. ஏன்னு சொல்லி பார்த்தோம்னா, அந்த அவர் பண்ண ஒரு ட்விட்டில் 15 பேரை தமிழ்நாட்டில் கடத்தி வடமாநில தொழிலாளர்களை கடத்தி வச்சு அதில் 13 பேரை 12 பேரை கொன்னுட்டாங்க, 3 பேர் தப்பி போயிட்டாங்க. வடமாநில தொழிலாளர்களுக்கு தமிழ்நாட்டில் பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை நடந்துட்டுருக்குது, அங்கே யாரும் வாழக்கூடிய தகுதி இழந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு அவர் போட்ட ட்விட்டு தான் இன்றைக்கி தமிழகமே ஒரு பதட்டமான சூழ்நிலை. வடமாநில தொழிலாளர்கள் இந்த மாதிரி இன்றைக்கி இருக்கிறதுக்கான ஒரு காரணமாக இருக்குது. எல்லாம் ஊருக்கு அவங்கவுங்க சொந்த ஊருக்கு திரும்பிட்டு இருக்காங்க. இதை செஞ்சவர் யாருன்னு பார்த்தோமாக்கா, இப்போ பாரதிய ஜனதா கட்சியோட செய்தி தொடர்பாளர் அவர் தான் இந்த ட்வீட் பண்ணியிருக்காரு. அவருக்கு தான் ஜாமீன் மறுத்து டெல்லி உயர்நீதிமன்றம் தீர்ப்பு சொல்லியிருக்கு. இவரை போலீஸ் காவலில் எடுத்து விசாரணை பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. தூத்துக்குடி காவல் நிலையத்தில் இவர் மேலே வழக்கு பதிஞ்சிருக்காங்க. பிஜேபி எப்போதுமே ஒரு யுக்தியை வழக்கமாக கையாண்டுட்டு இருக்குது. அது என்னன்னாக்க, அவங்களால பெரும்பான்மையாக ஆட்சி அமைக்க முடியாத இடங்களில் எல்லா இடத்துலையும் எம்எல்ஏக்களை உருவாக்க முடியாத எல்லா இடத்துலையும் எம்எல்ஏக்களை விலைக்கு வாங்குவது. விலைக்கு வாங்கி ஆட்சியை கவிழ்த்துட்டு அவங்க ஆட்சியை கூட்டணி போட்டு ஆட்சி அமைப்பது. இதுதான் பிஜேபி அரசாங்கம் ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு மாநிலத்திலையும் பண்ணிகிட்ருக்காங்க. உதாரணத்துக்கு கர்நாடகாவில் காங்கிரஸ் ஆட்சி இருந்தது. அவங்களுக்குள்ள கலவரத்தை உண்டு பண்ணி எம்எல்ஏக்களை விலைக்கு வாங்கி இப்போ அங்கே பிஜேபி இருக்குது, ஆட்சியை பண்ணிகிட்ருக்காங்க. அதே போல் தான் மகாராஷ்டிராவில் என்ன நடக்குதுன்னாக்க, அங்கே உட்கட்சி பூசலை உருவாக்கி ஏக்நாத் ஷிண்டே ஒரு 34 எம்எல்ஏ தான் அங்கேருந்து பிரச்சனை பண்ணி கூட்டிகிட்டு வந்தார். வெளியில் வந்தோடனே பிஜேபி ஆதரவு கொடுத்து அது பிஜேபி ஆட்சியாக அங்கே இப்போ மகாராஷ்டிராவில் அமைச்சிட்ருக்காங்க. இந்த மாதிரி ஏறக்குறைய ஏராளமான மாநிலங்களில் இதை தான் அவங்களோட யுக்தியாக கையாண்டுருக்குறாங்க. இன்னொரு விஷயம் என்னன்னாக்கா, இந்த ஏக்நாத் ஷிண்டே 34 எம்எல்ஏக்களை விலைக்கு வாங்கிட்டு வந்தாங்கள்ல, இந்த உச்சநீதிமன்ற நீதிபதி கேள்வி கேட்டிருக்காரு. நீங்கள் பெரும்பான்மையை நிரூபிக்கக்கூடிய தேவை எங்கேருந்து வந்தது அப்படின்னு சொல்லிட்டு யார் கேட்டிருக்கிறாங்கன்னா, உச்சநீதிமன்ற TY சந்திரசூட் அவர் கேள்வி கேட்டிருக்காரு. இப்போ நீங்கள் எதுக்காக பெரும்பான்மையை நிரூபிக்க சொல்லி உத்தரவிட வேண்டும்? உட்கட்சி முதல்ல காரணம் காட்டி இந்த மாதிரிலாம் செய்யலாமா? இந்த மாதிரி அரசு கவிழ்ப்புக்கு மாநிலத்தில் இருக்கக்கூடிய கவர்னர்கள் துணை போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கண்டன அறிக்கையும் சந்திரசூட் அவர்கள் கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. அதிகாரத்தை பயன்படுத்தி கவர்னர்கள் எப்பயும் எச்சரிக்கையாக செயல்படணும்னு ஒரு ஆலோசனையும் வழங்கியிருக்காரு. இதுதான் இந்த தீர்ப்போட சாராம்சமாக இருக்குது. ஆட்சியை மட்டும் கவிழ்க்கல ஏக்நாத் ஷிண்டே உத்தவ் தாக்கரேவுக்கு இடையேன,
ஆட்சி கவிழ்த்து பிஜேபி ஆட்சி அங்கே கூட்டணி போட்டு அமைச்சதும் இல்லாமல் அந்த கட்சியும் உடைச்சிட்டாங்க. அந்த கட்சியும் உடைச்சிட்டு அங்கே இருக்கிற சின்னத்தையும் முடக்கிட்டாங்க. கட்சியினுடைய நிறுவனர்களோட அந்த உத்தவ் தாக்கரே அவங்களுடைய தந்தை, இவங்க தான் கட்சியோட நிறுவனர்கள். அவங்களுக்கு கட்சியை கொடுக்காம பெரும்பான்மையோட தொண்டர்களாக அந்த ஊரில் வந்துட்டு இடைத்தேர்தலில் கூட உத்தவ் தாக்கரேயோட கட்சி தான் வந்து வெற்றி பெற்றது. அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு வந்துட்டு அந்த சின்னத்தை கொடுக்காம இவங்க வந்துட்டு மத்திய அரசில், ஒன்றிய அரசில் அதிக துஷ்பிரயோகம் பண்ணி அதை வந்து ஏக்நாத் ஷிண்டேக்கு கொடுத்துட்டு அங்கே வந்துட்டு பிரித்தாளும் சூழ்ச்சியை கையாள்வது தான் இந்த பிஜேபியோட கொள்கையாக இருக்குது. அதில் ஒன்று தான் இங்கே தமிழ்நாட்டில் எம்எல்ஏஸ்கில் விலைக்கு வாங்க முடியாது. ஏன்னா இங்கே வந்து கொள்கை ரீதியாக, சித்தாந்த ரீதியாக இங்கே வந்து கட்சி வந்து கட்டமைக்கப்பட்டு இருக்குது. திமுக என்ற ஒரு பேர் இயக்கம். இங்கே எம்எல்ஏக்களை விலைக்கு வாங்க முடியாது, ஆட்சி கவிழ்ப்பு நடவடிக்கையில் ஈடுபட முடியாது என்பதை நல்லாவே உணர்ந்துட்டு என்ன பண்ணியிருக்காங்கனாக்க, வன்முறையை தூண்டி வன்முறையின் மூலமாக ஆட்சி கவிழ்க்கக்கூடிய ஒரு சதி வேலையில் இறங்கியிருக்காங்க பிஜேபி அரசாங்கம். அதுதான் அது வந்துட்டு நாம் இது வரைக்கும் கற்பனையில் கூட நினச்சி பார்த்துருக்க மாட்டோம். அதாவது சினிமாவில் கூட இப்படி ஒரு கற்பனை காட்சிகள்லாம் வராது. ஒரு மாநிலத்தை விட்டு மாநிலம் போய் அங்கேருந்து கலவரத்தை உண்டு பண்ணுறாங்க. உத்தரப்பிரதேசத்தில் இருக்கிற ஒரு செய்தி தொடர்பாளர் பிரசாந்த் குமார் உமேஷ்ன்றவர் அங்கேருந்து ஒரு கலவரத்தை தூண்டுறாரு. தமிழ்நாட்டில் வந்து வட மாநில தொழிலாளர்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு கலவரத்தை தூண்டினதுனால இங்கே என்ன நடக்குதுனாக்கா, வட மாநில அதை உண்மை என்று நம்பி ஏறக்குறைய அவருடைய ட்விட்டை வந்து ஏறக்குறைய ஒரு 5 லட்சம் பேர் பார்த்துருக்காங்க. 5 லட்சம் பேர் பார்த்துட்டு அதை ஷேர் பண்ணி பகிர்ந்து அதை உண்மை என்று நம்பி இங்கே இருக்கிற தொழிலாளர்கள்லாம் ஒரு அச்சத்தில், ஒரு பய உணர்வில் புலம்பெயர்ந்து அவங்க சொந்த ஊருக்கு போகக்கூடிய ஒரு சூழ்நிலை, ஒரு பதட்டமான சூழ்நிலையை ஏற்படுத்தியிருக்காங்க. இந்த பிஜேபி அரசாங்கம் பண்ணியிருக்கு, பிஜேபியோட நிர்வாகிகள் பண்ணிகிட்ருக்காங்க. இதை திமுக அரசாங்கம், மாண்புமிகு முதல்வர் அவர்கள் ரொம்ப சாமர்த்தியமாகவும் பகுத்தறிவோடும் மதிநுட்பத்தோடும் செயல்பட்டு இதை யார் எப்படி இந்த பொய்யான இந்த கலவரத்தை உண்டு பண்ணினாங்க, இந்த செய்தியை பரப்பினாங்க என்று கண்டுபிடித்து அவர்கள் மீது தக்க நடவடிக்கை எடுத்து இந்த ஆட்சி கவிழ்ப்பு சதி வேலையிலிருந்து வந்துட்டு மீட்டு எடுத்திருக்காரு மாண்புமிகு முதல்வர் அவர்கள். இதுக்கு வந்துட்டு இங்கே இருக்கிற பிஜேபியோட தலைவர்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய அண்ணாமலை அவர்களும் இதுக்கு உடந்தையாக இருக்கார். அவர் என்ன சொல்கிறாரு, ஆமாம் திமுக காரங்க தான் வட மாநிலத்துக்காரங்கள பானிபூரி விற்க வந்தாங்கலாம் சொல்லி அவங்க மேலே வெறுப்பை காட்டுறாங்கன்னு சொல்லி அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிறாரு. பானிபூரி விற்க வராங்கன்னு சொல்லாமல் மருத்துவராக வராங்கன்னா சொல்ல முடியும். இப்போ தமிழ்நாட்டிலேருந்து வெளிநாடுகளுக்கு புலம்பெயர்ந்து போகிறாங்க. அங்கே போகிறவங்க என்னவா போகிறாங்க, மருத்துவராகவும் பொறியாளராகவும் தொழில்நுட்ப வல்லுநர்களாகவும் இங்கேருந்து போகிறாங்க. ஏன்னா இங்கே எல்லாம் படிப்பு கட்டமைப்புகள், கல்வி கட்டமைப்புகள் எல்லாம் இங்கே தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களாம் படிச்சிருக்காங்க. அதனால் வெளியூருக்கு போகிறவங்க படித்த வல்லுநர்களாக ஒரு கூகுளோடைய தலைமை நிலைய செயலாளராக இருக்கிறவங்க சுந்தர் பிச்சை நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்தவர் தான். அந்த மாதிரி இங்கேருந்து போகிறவங்க, புலம்பெயர்ந்து போகிறவங்க எல்லாருமே ஒரு நல்லா படிச்சுட்டு ஒரு மருத்துவர்களாக போகிறாங்க. ஆனால் அங்கேருந்து இங்கே வரவங்க என்னவா வர்றாங்களா அதை தானே சொல்ல முடியும். பானிபூரி விற்க வரவங்கள பானிபூரி விற்க வராங்கன்னு சொல்லாமல் மருத்துவர் என்று சொல்ல முடியுமா? அல்லது கட்டட தொழிலாளர்கள் கட்டுமான தொழில் செய்ய வரவங்கள கட்டுமான தொழில் செய்ய வராங்கன்னு தானே சொல்ல முடியும். ஏன்னா இங்கே நாங்கள் கல்வியை மேம்படுத்தியிருக்கோம், கல்விக்கான கட்டமைப்புகளை உருவாக்கியிருக்கிறோம். தமிழ்நாட்டில் இருக்கிற இளைஞர்கள் இன்னைக்கு மாநிலம் வந்து இன்னைக்கு முன்னணி மாநிலமாக இருக்கிறதுக்கு காரணம் இங்கே வந்து கல்வி, வேலை வாய்ப்பு எல்லாத்துலேயும் வந்துட்டு ஒரு நல்ல ஒரு நிலைமையை உருவாக்கி பொருளாதாரத்துலேயும் முன்னேறிய மாநிலமாக இருக்கிறதுக்கு காரணம் இங்கே திராவிட இயக்கம், திராவிட முன்னேற்ற கழகம் போட்டு வச்ச அடித்தளம். இந்த அடித்தளம் ஸ்ட்ராங்காக இருக்குதுங்கிறத நாங்கள் மக்கள்கிட்ட சொல்லும்போது இங்கே படித்த இருக்கிறதுனால நாங்கள் சொல்கிறோம். அங்கேருந்து வரவங்க படிக்காததுனால தானே கட்டிட தொழில் செய்யவும்
பானிபூரி வைக்கவும் டீ கடை வைக்கிறதுக்கும் வராங்க. அங்கே அந்த படிப்பு வேலை வாய்ப்புகள் கட்டமைப்புகள் இருந்தாக்க அங்கேருந்து இங்கேயும் புலம்பெயர்ந்து இந்த தொழில் செய்ய வரப்போகிறாங்க. அதை சொன்னாக்க இந்த பிஜேபியோட அண்ணாமலை அவர்கள் அவங்க இவங்களோட நோக்க கலவரத்தை தூண்டுவது, அதுக்குண்டான வேலை என்னவோ அதை செஞ்சாங்க. அந்த சதியை திராவிட முன்னேற்ற கழக எங்களுடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் மிகவும் சாமர்த்தியமாக கையாண்டு அந்த சதியை முறியடிச்சிருக்காங்க. பிஜேபிக்காரங்க எப்போதுமே இந்த நாட்டுக்கு தேவையில்லாத ஒரு கட்சியாக தான் இருக்குது. உதாரணத்துக்கு இந்த ஆளுநர் வந்ததுலேருந்து பண்ணுற அட்டகாசம் இருக்கு, தாங்க முடியல. இவர் என்ன ஏறக்குறைய ஒரு 45 பேர் பக்கமாக ஆன்லைன் ரம்மி விளையாட்டில் இறந்துருக்காங்க. இத்தனை பேர் இறந்துட்டு இருக்கும்போது ஒரு ஆளுநர் வேடிக்கை பார்த்துட்டு இருக்காரு. அந்த ஆளுநர் ஆன்லைன் ரம்மி அந்த மசோதாவை திருப்பி அனுப்பிவிட்ருக்காரு. காரணம் சொல்லாமல் திருப்பி அனுப்பிவிட்ருக்காரு. 4 மாதமாக அதை அவருடைய அந்த மசோதாவை அப்படியே கிடப்பில் வச்சுட்டு 4 மாதம் கழித்து இத்தனை உயிர்கள் இறந்ததுக்கப்புறமும் அதை திருப்பி அனுப்பிவிட்றாருன்னா இவங்களோட இந்த பிஜேபி அரசாங்கத்தோட இந்த பிஜேபி கட்சியோட நிலை என்னவா இருக்கும்? மக்கள்கிட்ட வெறுப்புணர்வை தூண்டி வன்முறையை தூண்டி ஒரு ஆட்சி மீது என்ன கெட்ட பேர் வேண்டுமானாலும் ஏற்படுத்தி இவங்க மக்களுக்கு நல்லது செஞ்சு நல்ல பேர் வாங்கிக்கிட்டு ஆட்சியே கைப்பற்றணும்னு நினைக்கிறதில்ல. எப்போதுமே வன்முறையாட்டம் தான். கலாச்சாரம் வெடிகுண்டு கலாச்சாரத்தை உருவாக்குறது இந்த மாதிரியான பிஜேபியோட அந்தந்த மாநிலங்களில் இது வரைக்கும் நடந்த கலவரங்கள்லாம் எடுத்து பார்த்தாலே தெரியும் யாரால் இந்த கலவரம் எப்படி நடந்தது என்னன்னு தெரியும். இந்த ஆர்எஸ்எஸ் சித்தாந்தம் அவங்க இந்த கட்சி அந்த இயக்கம் உருவானதே யார்? காந்தியை கொண்டுட்டு வந்தவங்க தானே, கோட்ஸே அந்த கும்பல். இந்த மாதிரி அவங்க வரலாறை எடுக்கும்போதே தெரியும். இந்த பிரித்தாளும் சூழ்ச்சி வெறுப்புணர்வை தூண்டி மத உணர்வை தூண்டி சாதி உணர்வை ஏற்றத்தாழ்வை ஆதிக்கத்தை செலுத்தி தான் இந்த பிஜேபி ஆட்சியை பிடிச்சிட்டு இருக்கு. இப்படி ஒரு கட்சி நாட்டுக்கு தேவையா? ஓரளவுக்கு தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க விழிப்போடு இருக்காங்க. நமக்கு பிரச்சனை வட மாநிலத்துக்காரங்க தான். இப்படி ஒரு கட்சி நாட்டுக்கு தேவையா? இந்த இந்தியாவுக்கு தேவையா? ஏன் இந்த திராவிடம் நாட்டுக்கு மக்களோட சித்தாந்தத்தை உணர்ந்து மக்களுடைய உணர்வுகளை உணர்ந்து திராவிடம் மக்கள் நலன் சார்ந்து செயல்படுற இந்த திராவிட இயக்கம் ஏன் இந்தியா முழுவதும் போகக்கூடாது? இந்த கெட்ட ஒரு தீய சக்தி பிஜேபி என்ற ஒரு தீய சக்தி இந்தியா முழுவதும் பரப்பிட்டு இருக்கும்போது திராவிடத்தை பரப்பி அந்த தீய சக்தியை அழிக்கக்கூடிய ஒரே ஆற்றல் திராவிடத்துக்கு மட்டும்தான் இருக்குது, திராவிட இயக்கங்களுக்கு மட்டும்தான் இருக்குது. குறிப்பாக மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கு மட்டும்தான் இந்த பிஜேபியை வீழ்த்தக்கூடிய சக்தி இருக்குது. மாண்புமிகு முதல்வர் அவர்கள் இந்தியா முழுசும் இருக்கிற எதிர்க்கட்சிகளை ஒன்றிணைத்து எங்கள் இயக்கத்தை ஆட்சியை கவிழ்க்க சதி செய்த அந்த பிஜேபியை வீழ்த்துவரை நாங்கள் ஓய மாட்டோம். நன்றி.